Hello friend, welcome to New Holland EVM. இன்னைக்கு நம்ம என்ன வண்டி எடுத்தாந்துருக்கோம் அப்படின்னாக்கா மகேந்திராவில் 405 பூமிபுத்ரா மாடல் எடுத்தாந்துருக்கோம். இது மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2007 மாடலு. வண்டியோட நிலைமை பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்ஜினு டயரு எல்லாம் பக்காவாக சுத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாடல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 575 DI. வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருச்செங்கோடு. வண்டி அப்புறம் கலப்பை ரெண்டும் சேர்த்து கஸ்டமர் சொல்கிற ரேட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2,75,000 சொல்கிறாங்க. வண்டி சுத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐடியா இருக்கிறவங்க கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது, அதை சேல் பண்ணணும் அப்படின்னாக்கா சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.